ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், தேங்க்யூ ஸோ மச். என்னடா வீடியோ ஆரம்பிக்கும் போதே தேங்க்யூ சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்களா? இல்லை, கடைசியாக போட்ட வீடியோவில் சொல்லியிருந்தேன், லைக் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்க, ஒரு லைக் கொடுங்க. நீங்கள் கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு லைக் தான் நான் அடுத்த வீடியோ பண்ண மோட்டிவேஷனாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதே மாதிரி நிறையா பேர் ரெஸ்பாண்ட் பண்ணியிருந்தீங்க. ரொம்ப தேங்க்ஸ், எல்லாருக்கும் ஒரு பெரிய பெரிய தேங்க்ஸ். ஸோ அதே மாதிரி தான் இன்றைக்கி சொல்கிறேன், இந்த வீடியோக்கும் லைக் கொடுத்துட்டே இருங்க. இன்னும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க பண்ணிக்கோங்க. ஏன்னா அடுத்தடுத்த வீடியோ பண்ணுறதுக்கு எனக்கு அதுவுமே ஒரு பெரிய மோட்டிவேஷனாக இருக்கும். ஸோ வரிசையாக நம்ம வந்து பார்த்துட்டு இருக்கோன்னா இந்த சீக்வன்ஸ்லாம் வீடியோ பார்த்துட்ருக்கோம். எந்த சீக்வன்ஸில் அப்படின்னு கேட்டிங்கன்னா வந்து பீப்புளால் வந்து ஒரு சில விஷயங்கள் வந்து இதுதான் கரெக்ட் அப்படின்னு நம்பிக்கிட்டு இருப்பாங்க, இந்த ஃபேக்ட் தான் கரெக்ட் அப்படின்னு நம்பிக்கிட்டு இருப்பாங்க. ஸோ அந்த வரிசையில் தான் நான் வீடியோ எடுத்து போட்டுக்கிட்டு இருக்கேன். ஸோ இன்றைக்கி எந்த ஃபேக்ட் இதெல்லாம் பீப்புள் கரெக்டுன்னு நம்பிக்கிட்டு இருக்காங்க, அது வந்து தப்பு அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். அப்படின்னு வந்து பார்த்திங்க அப்படின்னா, நம்ம ஸ்கூல் படிக்கும்போது இல்லை ஆஃபீஸில் ஒர்க் பண்ணும்போது இல்லை வேறு எங்கேயாவது ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கும்பொழுது நம்ம பக்கத்தில் வந்து க்ரேஸியான பீப்புள் இருப்பாங்க. அதாவது என்ன அப்படின்னா வந்து சொடக்கெடுப்பாங்க, இந்த நெட்டு முறிக்கிறதுன்னு சொல்லுவோம் இல்லையா, இல்லை சொடக்கெடுக்கிறதுனே சொல்லிக்கலாம். ஸோ சொடக்கு எடுக்கிறவங்க இருப்பாங்க. நிறையா வந்து பார்த்தீங்கன்னா சில பேர் தலையில், அதாவது கழுத்தில் சொடக்கெடுப்பாங்க, காதில் சொடக்கெடுப்பாங்க, ஏன் ஈவன் நோஸில் கூட சொடக்கெடுக்கிறவங்க நான் பார்த்துருக்கேன். ஸோ அது மாதிரி மேக்ஸிமம் எங்கன்னா நம்மளாம் கை விரலில் எடுப்போம், இல்லை நீ ஜாயிண்டில் எடுப்பாங்க. ஸோ இது மாதிரி சொடக்கெடுக்கிறவங்க நிறையா இருப்பாங்க. பட் அப்படி சொடக்கெடுக்கும் போதெல்லாம் அடிக்கடி எப்போவுமே கூட நம்ம ஏதாச்சும் ஒரு நல்ல விஷயம் பண்ணால் இல்லை ஏதாச்சும் ஒரு விஷயம் பண்ணால் குறை சொல்கிறதுன்னு ஒருத்தவங்க வருவாங்க இல்லைங்களா. ஸோ அவங்களாம் வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, பாரு நீ இப்படியே எடுத்துகிட்டு இருக்கிறது கண்டிப்பாக ஒரு நாள் உனக்கு கழுத்து உடைய போகுது, இல்லைனா வந்து இந்த ஆர்த்தரைட்டிஸ் வரப்போகுது அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அந்த மூட்டு சிதைவு, கீழ்வாதம் வரும் அப்படின்னு சொல்லுவாங்க. அது உண்மையா அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ 2007 ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்காரு. யார் வெளியிட்டது அப்படின்னா வந்து டிமிட்ரியஸ் பாப்பஸ் அப்படிங்கிறவர், ஒரு ரிமட்டாலஜி ஃபெல்லோ. இவர் எங்கே இருக்கார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜான் ஹாப்கின்ஸ் யூனிவர்சிட்டியில் இருக்கார். ஸோ அவர் என்ன சொல்கிறாரு அப்படின்னா வந்து பொதுவாக இது மாதிரி சொடக்கெடுக்கிறதுனால எந்த ஒரு பக்க விளைவும் வராது அப்படின்னு சொல்கிறாரு. அதுக்கான ரெக்கார்டு இது வரைக்கும் யாரும் ப்ரூஃப் பண்ணல. அதாவது சின்ன வயசுலேருந்து சொடக்கெடுக்கிறவங்க இது வரைக்கும் ஹாஸ்பிட்டலில் வந்து அட்மிட் ஆனதில்லை. எதுக்காக அப்படின்னா இந்த ஆர்த்தரைட்டிஸ்க்காக அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ அவர் சொல்லக்கூடிய விளக்கங்களை இப்போ நம்ம பார்ப்போம். பொதுவாக பீப்புள் வந்து எதுக்கு இந்த சொடக்கு எடுக்கணும் அப்படின்னு கேட்டால் அவர் என்ன சொல்கிறாங்க, ரெண்டே ரீசன் தான் சொல்கிறாரு. ஒன்று, அந்த சொடக்கு எடுக்கும்போது ரொம்ப ஃப்ரீயாக ஃபீல் பண்ணுவாங்க. எத்தனை பேர் ஃப்ரீயாக ஃபீல் பண்ணுறீங்கிறத கமெண்ட் பாக்ஸில் சொல்லிடுங்க. ஈவன் நாலாமே வந்து சொடக்கு அடிக்ட் தாங்க. ஸோ அடிக்கடி பண்ணிகிட்டே இருப்பேன். ஸோ இன்னொரு விஷயம் என்னென்னு வந்து பார்த்தீங்கன்னா, சொடக்கு எடுக்கும்போது ஃப்ரீயாக ஃபீல் பண்ணுவோம். இன்னொன்று வந்து அந்த சவுண்டு, அந்த கிரேசி. சம்டைம்ஸ் நான் பெட் கட்டுவோம், என்னால் நோஸில் எடுக்க முடியும், என்னால் எடுக்க முடியுமா, நான் காதை எடுப்பேன் அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா. ஸோ அது மாதிரி அது மேலே கிரேஸியாக இருப்பாங்க, அந்த சவுண்டு மேலே. ஸோ ரெண்டாவது கேள்வி என்னென்னு பார்த்தீங்கன்னா, அப்படி சொடக்கு எடுக்கும் பொழுது எங்கேருந்து சவுண்டு வருது? நம்ம இது வரைக்கும் நினச்சிட்டு இருப்போம், சின்ன வயசுலேருந்து என்ன நினச்சிட்டு இருப்போம், அந்த ரெண்டு போன் வந்து கொஞ்சம் அப்படி பிரிஞ்சு வரனால தான் அந்த சவுண்டு வருது அப்படின்னு நினைப்போம். அதெல்லாம் இல்லைங்க. இதில் வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா வந்து சினோவியல் ஜாயின்ட்ஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த சினோவியல் ஜாயின்ட்ஸ், அந்த ரெண்டு ஜாயிண்ட்டுக்கு பக்கத்தில் வந்து அந்த டிஷ்யூ வந்து சின்ன சின்ன கேஸ் ஃபார்மில் இருக்கும், சின்ன சின்ன பபிளில் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அப்படி நம்ம சொடக்கெடுக்க ட்ரை பண்ணும்போது அந்த பபிள்ஸ் வந்து ஃப்ளெக்சிபிள் ஆகி அந்த கேஸ் வெளியில் லீக் ஆகிற சவுண்டு தான் வந்து நமக்கு அந்த கிராக் சவுண்டு கேட்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அடுத்த கேள்வி என்னென்னு வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து இதெல்லாம் ஏதாச்சும் சைடு எஃபெக்ட் இருக்கா, நம்ம அடிக்கடி இப்படி சொடக்கெடுக்கனாலும் சைடு எஃபெக்ட் இருக்கா அப்படின்னா இது வரைக்கும் அப்படி சைடு எஃபெக்ட் இருக்குன்னு சொல்லி எந்த ஒரு பேஷண்ட்டும் வந்து அட்மிட் ஆகலை அப்படிங்கிறது அந்த டிமிட்ரியஸ் பாப்பஸ் சொல்லியிருக்காரு. ஸோ அதோட மட்டும் இல்லாமல் சொடக்கு எடுக்கிறதுனால சின்னவங்களுக்கும் பெரியவங்களுக்கும் என்ன டிஃப்ரென்ஸ்? இப்போது சின்னவங்க சொடக்கு எடுத்தாங்கன்னா மேக்ஸிமம் ஒன்றும் ஆகாது. ஸோ பெரியவங்க சொடக்கு எடுக்கிற பட்சத்தில் வந்து பார்த்திங்கன்னா நக்கிள் பேட்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய நம்ம ஃபிங்கரில் அடிக்கடி நீங்கள் ஃபிங்கரில் சொடக்கு எடுக்கிறவங்களா இருந்தால் உங்கள் ஃபிங்கரை நீங்களே செக் பண்ணி பாருங்கள். அந்த பின்னாடி வந்து பார்த்திங்கன்னா அந்த ஸ்கின்னு கொஞ்சம் எக்ஸ்பேண்ட் ஆகி கொஞ்சம் ரஃப்பாக இருக்கும். அதை வந்து நக்கிள் பேட்ஸ்ன்னு சொல்கிறாங்க, மற்றபடி எதுவுமே இல்லை. ஓகே. ஸோ அப்படின்னா அப்போ அந்த மூட்டு சிதைவு, அந்த ஆர்த்தரைட்டிஸ்ன்னு சொல்லக்கூடிய அந்த மூட்டு சிதைவு வரத்துக்கு உண்மையான காரணம் என்னன்னு கேட்குறாங்க. அதாவது உண்மையான காரணம் என்ன அப்படின்னா, நோய் எதிர்ப்பு அமைப்பு வந்து உடலில் அந்த திசுக்களை தாக்கும் பொழுது என்ன ஆகும் அப்படின்னா, அந்த மூட்டுக்களில் இருக்கக்கூடிய அந்த ரெண்டு ஜாயிண்ட்டுக்கு இடையில் இருக்கக்கூடிய அந்த மென்மையான திசுக்கள் வந்து அழிக்கப்படுது. அதனால ரெண்டு மூட்டுக்கு இடையில் உள்ள அந்த குருத்தெலும்பு வந்து உராய்வு ஏற்பட்டு தான் வந்து நமக்கு என்ன வரும்னா இந்த ஆர்த்தரைட்டிஸ் வருது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ கடைசியாக ஒரே ஒரு கேள்வி மட்டும் கேட்குறாங்க, என்ன அப்படின்னா வந்து அந்த கிராக்கிள் பண்ணுறதுனால வந்து அதாவது ஏற்கனவே ஆர்த்தரைட்டிஸ் வந்தவங்க நெட்டு உடைக்கலாமா, அதாவது சொடக்கு எடுக்கலாமா அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக எடுக்கலாம். ஆனால் அவங்களுக்கு பெயின் இருக்கிறதுனால எடுக்க முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அவ்வளோதான் பீப்புள். ஸோ இன்றைக்கி நம்ம பார்த்தாச்சு என்ன அப்படின்னா வந்து சொடக்கு எடுக்கிறதுனால தான் கண்டிப்பாக வந்து ஆர்த்தரைட்டிஸ் வரும் அப்படின்னு நம்பிக்கிட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக அது இல்லவே இல்லை. ஸோ வழக்கம் போல் நீங்கள் சொடக்கு எடுக்கிறனால தான் எடுத்துக்கிட்டே இருங்க, கவலைப்படாதீங்க. தேங்க்யூ ஸோ மச். அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.